for the sound chapter, sound numericals. Okay, first என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a person observed the smoke from the gun 4 second. ஓகேங்களா, கன்னுடைய சவுண்டை வந்து அவங்க கேட்குறாங்க. பிஃபோர் he hears the bang. Okay, if the gun is 476 meter away from the person, find the speed of the sound. என்ன சொல்கிறாங்கனாக்கா, எக்ஸாம்பிள் இங்கே ஒரு கன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஒரு கன்று, ஓகேங்களா, இதுதான் கன்று. பர்சன் வந்து இங்கே நின்றுட்டுருக்காங்க, ரைட்டா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்மோக்கு, இங்கே ஸ்மோக் வரும் இல்லையா, சுட்ட உடனே அந்த ஸ்மோக்கை வந்து அந்த ஸ்மோக் ஃப்ரம் தி கன் பிஃபோர் இயர்ஸ் தி பேங்க். இந்த சுடுற சவுண்டு வந்துட்டு லேட்டாக தான் வருது, ஆனால் அவங்க இந்த ஸ்மோக்கை வந்து சீக்கிரமாக பார்த்துட்டாங்க. புரியுதுங்களா? ஏன் அப்படின்னாக்கா, ஸ்பீட் ஆஃப் லைட் இருக்குல்ல, அது வந்து 3 × 10⁸ மீட்டர் பெர் செகண்ட். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க வந்து இந்த ஸ்மோக்கை வந்து பார்த்துருவாங்க. இதில் சுடுற கன்னுடைய சவுண்ட் இருக்குல்ல, அது லேட்டாக தான் வரும். ஏன்னா சவுண்டு வந்து ட்ராவல் த 440 மீட்டர் பெர் செகண்ட். இந்த 440 மீட்டர் பெர் செகண்ட் இருக்கும், 3 × 10⁸ மீட்டர் பெர் செகண்ட் இருக்கும். எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இது 3 lakhs சம்திங், இது வந்து 340 தான். அதனால் சவுண்டு தான் எப்போவுமே கம்மியாக கேட்கும். எப்போவுமே இடி மின்னல் அடிக்கும்போது உங்களுக்கு மின்னல் வந்து சீக்கிரமாக தெரிஞ்சிடும். அதுதான் ஸ்பீட் ஆஃப் லைட்டு சீக்கிரமாக நீங்கள் பார்த்துருவீங்க. தண்டருடைய சவுண்டு வந்து லேட்டாக வரும். புரியுதுங்களா? அதுதான் இதுதான் காரணம். ஓகே, லெட்ஸ் கோ டு அவர் கால்குலேஷன். இவங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குறாங்கனாக்கா, இஃப் த கன் இஸ் 476 மீட்டர் அவே ஃப்ரம் தி பர்சன், அவ்வளோ அளவுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபைண்ட் த ஸ்பீட் ஆஃப் த சவுண்ட். ஸ்பீட் ஆஃப் த சவுண்ட் என்னங்க? ஸ்பீட் ஆஃப் த சவுண்டு கேட்டிருக்காங்க. டிஸ்டன்ஸ் அப்பான் டைம் தான் ஃபார்முலா. ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் அப்பான் டைம் தான் ஃபார்முலா. ஓகே, ஸோ நம்மளுடைய அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 476 பை செகண்ட்ஸ் வந்து 4.1 செகண்ட்ஸு. பாயிண்ட்டை இங்கே வச்சுக்கோம், பாயிண்ட்டோட வச்சுக்கலாம். ஓகே, இதை வந்து 7ஆல் கட் பண்ணலாம். நம்ம 7ஆல் கட் பண்ணும்போது நம்மளுக்கு 68ன்னு வரும். ஓகேங்களா? சரி, 7ஆல் கட் பண்ணும்போது 68, 60 × 7 வந்துட்டு 476. திருப்பியும் வந்துட்டு நம்ம வந்து இந்த 2ஆல் கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து 34 வரும். இங்கே பாயிண்ட் இருக்குது இல்லையா, இந்த பாயிண்ட்டை வந்து இந்த பாயிண்ட்டுக்கு பதிலாக இங்கே ஒரு 0 ஆட் பண்ணிக்கணும். ஸோ நம்மளுடைய ஸ்பீட் ஆஃப் சவுண்டு வந்து இங்கே வந்துட்டு 440 மீட்டர் பெர் செகண்ட்ஸ். சரிங்களா? எப்படி கால்குலேஷன் வந்து தெரியுதுங்களா? ஒன் மோர் டைம் ஐ வில் ரைட் ஹியர் ஆல்சோ. 476 வந்து 1.4 இதை அடித்தா 7ஆல் அடித்தாக்கா நம்மளுக்கு 68ன்னு வரும். இதை வந்துட்டு நம்ம திருப்பியும் வந்துட்டு 7ஆல் அடித்தாக்கா திருப்பி 2ஆல் அடித்தா 34. இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு இங்கே ஒரு 0 ஆட் பண்ணிக்கணும். நம்மளோட ஆன்சர் வந்து 340 மீட்டர் பெர் செகண்ட். Sound chapter I have taught for you, and numerical, this is the sound numericals. Okay, each and every numericals are very different, and each and every formula has to be different. That's how I tried. Okay, till the end you can see those problems. You get the idea for the each and every problem. Okay, this is the formula you have to memorize. Yes, of course you understand also. Let's see. Okay, if you hear the thunderனா என்னப்பா, அந்த வந்துட்டு இப்போது மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடி இடிக்கும்போது மின்னலும் ஒரு இடியும் இடிக்கும் இல்லையா. மின்னலை வந்து நீங்கள் சட்டுன்னு பார்த்துடுவீங்க. ஆனால் வந்து இந்த இடி இடித்தலை வந்துட்டு நீங்கள் லேட்டாக தான் கேட்பீங்க. இடித்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் லேட்டாக காதுகளில் வந்து விழும். சரிங்களா? அது ஏன் அப்படின்னாக்கா, லைட்டோடைய ஸ்பீடு வந்து நம்மளுக்கு வந்து 3 × 10⁻⁸. ஓகேங்களா? ஆனால் சவுண்டுடைய ஸ்பீடு வந்துட்டு நிலத்தில் வந்துட்டு 340. இதெல்லாம் மெமரி பண்ணி வச்சுக்கணும். வாட்டரில் வந்துட்டு சவுண்டுடைய ஸ்பீடு வந்து 1450 சம்திங். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அது ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வெரி வெரி சிம்பிள். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ தே கேன் ஏபிள் டு டூ. தட்ஸ் ஒன்லி வி கேன் ஸ்டார்ட் இன் தி ஸ்லோ லெவல் அண்ட் தென் வில் கோ டு தி வெரி டிஃபிகல்ட் லெவல். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், நம்ம இந்த கணக்கை போட்டுடலாம். If you hear the thunder 7 seconds after you see the lightning, how far are you from where the lightning occurs? ஓகேங்களா? ஸோ இங்கே ஒருத்தவங்க நின்றுட்டுருக்காங்க. இங்கே வந்துட்டு அந்த தண்டர் வந்துட்டு இங்கே இடி இடிக்குது. இங்கே இந்த பர்சன் வந்து எந்த டிஸ்டன்ஸில் நின்றுட்டுருக்காங்கன்னு கேட்குறாங்க.
சிம்பிள். டிஸ்டன்ஸ் உடைய ஃபார்முலா வந்துட்டு டிஸ்டன்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. டிஸ்டன்ஸ் உடைய ஃபார்முலா வந்து ஸ்பீட் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் அப்பான் டைம். ஓகேங்களா? இப்போ டிஸ்டன்ஸ் கேட்கும்போது நம்ம அந்த ஃபார்முலாவே மாற்றி எழுதிக்கலாம். ஸ்பீடுக்கு வந்துட்டு ஃபார்முலா வந்துட்டு டிஸ்டன்ஸ் அப்பான் டைமு. ஆனால் டிஸ்டன்ஸுக்கு வந்துட்டு ஸ்பீடு இன்ட்டு டைம். ஓகேங்களா? ஸ்பீடு வந்து நம்மளுக்கு தெரியும் 340 × 7. உங்களுக்கு நல்ல மேத்தமெட்டிக்கல் தெரிஞ்ச ஃப்ளோ இருக்குது அப்படின்னாக்கா 34 × 7 வந்து 238. 238ன்னு நீங்கள் பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். 238 இங்கே 0 இருக்கு இல்லையா, அது வந்துடும் இங்கே. சரிங்களா? அவ்வளோதான். வெரி சிம்பிள். 2 ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும். டிஸ்டன்ஸ்னால் இதுதான் இந்த நியூமரிக்கலுடைய பியூட்டி. என்னென்னா ஐ வில் டீச் த ஃபார்முலா. டிஸ்டன்ஸ் அப்படி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன தோணுன்னா ஸ்பீட் இன்ட்டு டைம். ஒரு வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த டிஸ்டன்ஸை வந்து எப்படி கால்குலேட் பண்ணால் ஸ்பீடையும் டைமையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? டிஸ்டன்ஸ்னால் ஸ்பீட் இன்ட்டு டைம். பட் ஸ்பீடை எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க? டிஸ்டன்ஸையும் டைமையும் டிவைட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஸ்பீடை வந்து கனெக்ட் பண்ணுவீங்க. இது மட்டும் நான் வச்சுட்டு போதும். இட் வில் ரைட் ஹியர் டிஸ்டன்ஸ் மீன்ஸ் ஸ்பீட் இன்ட்டு டைம், ஸ்பீடு மீன்ஸ் டிஸ்டன்ஸ் அப்பான் டைம். சிம்பிள். இந்த ஃபார்முலாக்காக தான் இந்த கணக்கே நான் எடுத்தேன். ஐ ஹோப் யூ ஆர் அண்டர்ஸ்டுட். ஓகே, ஒன் மோர் சவுண்ட் நியூமரிக்கல்ஸ் ஹியர். எ பர்சன் ஸ்டாண்டிங் நியர் த கிளிஃப்னா மவுண்டன் அர்த்தம். ஃபயர் தி கன் அண்ட் ஹர்ட் த எக்கோ ஆஃப்டர் தி எக்கோன்னு சொல்லியிருக்காங்க. எக்கோனா இப்படி போயிட்டு வரும். ஸோ நம்மளோட டிஸ்டன்ஸ் வந்து 2t வரும். சரிங்களா? இப்போ எக்கோனா போயிட்டு அந்த இடத்த ஸ்ட்ரைக் பண்ணிட்டு திருப்பி வந்து கேட்கறதால தான் அதுக்கு பேர் எக்கோ. ஆஃப்டர் 1.5 செகண்ட் இஃப் த ஸ்பீட் ஆஃப் தி சவுண்ட் இன் ஏர் இஸ் தி ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் தி ஏர் உங்களுக்கு தெரியும் 340 மீட்டர் செகண்ட். ஹவ் ஃபார் இஸ் த பர்சன் ஃப்ரம் தி கிளிஃப்? எவ்வளோ தூரத்தில் நின்றுட்டுருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ தூரத்தில் அவங்க நின்றுட்டுருக்காங்கன்னு டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க உங்ககிட்ட. டிஸ்டன்ஸ் உங்களுக்கு தெரியும் ஸ்பீட் இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸுடைய ஃபார்முலா என்னது? டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு டைம். ஓகே, நான் ஆல்ரெடி 2t ஏன் சொன்னேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 2 முறை போயிட்டு வந்திருக்கோம். ஸ்பீடு என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு ஸ்பீடு வந்து சொல்லிட்டாங்க 340. செகண்ட் வந்து என்னது 1.5 செகண்ட். இந்த 2 இங்கே மல்டிப்ளையில் இருக்குது. இங்கே கீழே கொண்டு வந்துட்டால் டிவைடில் மாறிடும். ஓகேங்களா? டிவைடில் மாறிட்ட பிறகு என்ன பண்ணணுன்னாக்கா 2 அடிங்க. 2 அடிக்கும்போது 170. இந்த ஒரு புள்ளி இருக்குது இல்லையா, இந்த புள்ளிக்கு இந்த 0 கேன்சல் ஆகிடும். 17 × 15 வந்து நல்லா மேத்தமெட்டிக்ஸ் தெரிஞ்சிருந்தாக்கா 255 தான். 255 மீட்டர். என்னோட ஆன்சர் வந்து இதான். அவங்க எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாங்கனாக்கா 255 டிஸ்டன்ஸில் இருந்து அவங்க எங்கே இருந்தாங்கன்னா இங்கே இருந்துட்டு இந்த கன்று சுடுற சத்தத்தை வந்துட்டு இவ்வளோ தூரத்துலேருந்து கேட்டிருப்பாங்க. 255 சென்டிமீட்டர்லேருந்து கேட்டிருப்பாங்க. செகண்ட்ஸ் வந்துட்டு 15 செகண்ட்ஸில் வந்துட்டு கன்று சுடுற சத்தம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு எக்கோவாக பட்டு திருப்பி வரும். இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்காங்களே, இவ்வளோ டைமில் இருக்காங்க. ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, இது கான்ஸ்டன்ட் வேல்யூ. ஓகேங்களா? மீட்டர் செகண்ட். ஓகே, எ பர்சன் ஸ்டாண்டிங் பிட்வீன் தி 2 vertical கிளிஃப்னா என்ன சொன்னேன்? மவுண்டன். இது மாதிரி 2 மவுண்டனில் வந்துட்டு ஒரு பர்சன் வந்து ஸ்டாண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே 640 மீட்டர் அவே ஃப்ரம் தி நியரஸ்ட் கிளிஃப் ஷவுட்டட். ஓகே, ஒரு இதுலேருந்து அவங்க கத்துறாங்க. யூ ஹர்ட் த ஃபஸ்ட் எக்கோ ஆஃப்டர் தி 4 செகண்ட். ஃபஸ்ட்டு எக்கோ வந்து 4 செகண்டுக்கு அப்புறம் வந்து விழுது. செகண்ட் எக்கோ வந்துட்டு 3 செகண்ட் லேட்டர் விழுது. ஓகே, calculate the speed of the sound in the air and distance between the 2 cliff. இந்த 2 கிளிஃபுக்கு இடையில இருக்கிற டிஸ்டன்ஸும் and calculate the speed of the sound in air கேட்டிருக்காங்க. லெட்ஸ் டூ. ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி சொல்யூஷன் இருக்குது. டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஓகே, இந்த பர்சன் வந்து ஸ்டாண்டிங் வந்து இவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து நின்றுட்டுருக்காங்க. செகண்ட் வந்து 4 செகண்ட்ஸு. ஓகே, ஏன்னா இந்த எக்கோ வந்து நம்மளுக்கு போயிட்டு வருதுன்றதால நம்ம வந்து என்ன எடுத்துக்கணும்? ஸ்பீடுனா என்னது? ஸ்பீட்னா டிஸ்டன்ஸ் அப்பான் டைம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸ்பீடு வந்து டிஸ்டன்ஸ் அப்பான் டைமு. ஸ்பீட்னா டிஸ்டன்ஸ் அப்பான் டைமு. இது டிஸ்டன்ஸ் வந்து 2 மாற்றிக்கிங்க, ஏன்னா எக்கோ வந்து போயிட்டு வந்திருக்கு. சரிங்களா? டிஸ்டன்ஸ் எவ்வளோ? 640 போட்டிருக்காங்க. 640 × 2. ஓகேங்களா? 640 × 2 4 செகண்ட்ஸு. இதால் நம்ம அடிக்கலாம், 2 வந்துடும். 640 2ஆல் கட் பண்ணாக்கா 320 மீட்டர் per செகண்ட் வந்துடுச்சு. ஓகேங்களா? நம்மளுடைய ஸ்பீடு வந்து கிடச்சிச்சு.
ஓகேங்களா. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்து 3 செகண்ட் லேட்டர் இல்லையா. ஸோ திருப்பியும் வந்துட்டு நம்ம கால்குலேட் பண்ணணும். டிஸ்டன்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவோம். டிஸ்டன்ஸ் வந்து கால்குலேட் பண்ணணும் இல்லையா. டிஸ்டன்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறதால நம்ம வந்துட்டு டிஸ்டன்ஸோடைய ஃபார்முலா வந்துட்டு ஸ்பீட் இன்ட்டு டைமு. டிஸ்டன்ஸோடைய ஃபார்முலா வந்து ஸ்பீட் இன்ட்டு டைமு. ஓகே, டைமை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு 4, ரெண்டாவது வந்து 3, டோட்டல் வந்து 7. சரிங்களா. அதாவது இந்த ஃபார்முலா வந்துட்டு ஞாபகம் வச்சுங்க. ஸ்பீடு கேட்டாங்கன்னா டிஸ்டன்ஸ் அப்பான் டைமு. ஓகேங்களா. ஸ்பீடு அப்படி அவங்க கேட்டாங்கன்னா டிஸ்டன்ஸ் அப்பான் டைமு. டிஸ்டன்ஸ் கேட்டாங்கன்னா ஸ்பீட் இன்ட்டு டைம். இது தெரிஞ்சுருந்தால் இந்த நீங்கள் கணக்கு போட்டுடலாம். ஸ்பீட் இன்ட்டு டைமு. சரிங்களா. ஸ்பீடு எவ்வளோ இங்கே கண்டுபிடிச்சிருக்க அந்த ஸ்பீடு இங்கே எழுதிக்கலாம். டோட்டல் டைமு 4யும் + 3யும் கூட்டினாக்கா 7 வந்துடும். இப்போ இதால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வரும்? 320 வந்துட்டு 2ஆல் கட் பண்ணும்போது 2 2 6 160 வரும். 160 × 7. ஓகேங்களா. ஓகே, 6 7 42, மிச்சம் 4, 1 7 7 7 7 4 11, திருப்பி 0 நம்ம கவுண்ட் பண்ணல. அப்படியே கால்குலேட் பண்ணிவிட்டால் நம்மளுடைய டிஸ்டன்ஸ் வந்துடும். ஓகேங்களா. டிஸ்டன்ஸ் கிடச்சிச்சு. அவ்வளோதான். வெரி சிம்பிள். Another sound numericals here. One more sound numericals. Okay, what is the given? Ship. கடல் இங்கே இருக்குது பாருங்க. கடல். Ship on the surface of the water send a signals to receive its back after 4 seconds from a submarine inside the water. Calculate the distance submarine from the ship. ஸ்பீட் ஆஃப் த சவுண்ட் இன் வாட்டர் வந்து இது வந்து கான்ஸ்டன்ட். இது வந்து நீங்கள் மெமரி தான் பண்ணி வச்சுக்கணும். 1450 m/s. இதை மெமரியாக வச்சுக்கணும். 1450 m/s. ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நம்மளுடைய ஸ்பீட் ஆஃப் தி சவுண்ட் இன் வாட்டர் வந்து இது எழுதிக்கிட்டோம். செகண்ட்ஸ் வந்து இங்கே 4 செகண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க நம்மக்கிட்ட? அவங்க வந்து டிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க. ரைட், டிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, கால்குலேட் த டிஸ்டன்ஸ். ரைட், டிஸ்டன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. டிஸ்டன்ஸுடைய ஃபார்முலா வந்துட்டு உங்களுக்கு என்ன வரும்னாக்கா ஸ்பீட் இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸ் மீன்ஸ் ஸ்பீட் இன்ட்டு டைம். ஸ்பீட் இன்ட்டு டி ஆர் வெலாசிட்டி இன்ட்டு டைம் எது வேணா இருக்கலாம். ஓகேங்களா. பை 2. ஓகே, ஏன் 2 வந்துச்சுனாக்கா இங்கே எக்கோ ஆகி வந்திருக்கு. இங்கே எக்கோ ஆகி இப்படி வந்திருக்கு. இப்படி எக்கோ ஆகி இப்படி வந்திருக்கு. சரிங்களா. ஸோ எஸ் வந்து என்னது? நம்மளுடைய ஸ்பீட் ஆஃப் தி சவுண்ட் இன் தி வாட்டர். அண்டு 4/2. 2ஆல் கட் பண்ணிங்கன்னா 2 வந்துடும். 150 2ஆல் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் பண்ணணும். 5 2s are 10, 4 2s are 8, 1 9, 1 2s are 2. ஓகேங்களா. இதுதான் நம்மளுடைய ஆன்சர். டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னாக்கா 2900 மீட்டர். ஓகேங்களா. ஒன்றும் இல்லை, ஒரு ஷிப்லேருந்து ஒருத்தவங்க வந்துட்டு ஷிப் ஆன் தி சர்ஃபேஸ் ஆஃப் தி வாட்டர் சென்ட் எ சிக்னல் டு ரிசீவ் இட் பேக் ஆஃப்டர் த 4 செகண்ட் எடுத்துகிட்ட பிறகு இது ரிட்டர்ன் ஆகுது ஃப்ரம் த சப்மெரின் இன்சைட் த வாட்டருக்குள்ளே நடக்குது. இதெல்லாம் வாட்டர் தான், வாட்டருக்குள்ளே நடக்குது. கால்குலேட் த டிஸ்டன்ஸ் ஆஃப் த சப்மெரின் ஃப்ரம் தி ஷிப். இங்கேருந்து ஷிப்பு எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு கேட்குறாங்க. இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. சிம்பிள், இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இந்த டிஸ்டன்ஸ் தான் இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் மீட்டர்/s சொல்லிட்டு 290. ஓகேங்களா. Numericals we are seeing. Let's read the question. If a tuning fork has a frequency is the 312 Hz. ஹர்ட்ஸில் கொடுத்துருந்தாவே நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி தான். ஓகேங்களா. and emits the wave of the length. Wavelength is a lambda 1.10 meter. Wavelength na இந்த மாதிரி it will travel. Okay. Then the speed of the sound. Speed means velocity. They are asking velocity. What is the then the velocity எவ்வளோ? Speed of the sound எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க. ஃப்ரீக்வன்சினா இந்த வேவ் லென்த் வந்து பர் மினிட்ல எவ்வளோ வந்து மூவ் ஆகுது. திஸ் இஸ் த ஃப்ரீக்வன்சி. இந்த டைமிங்கில் தானே போகும். ஃப்ரீக்வன்சினா டைமிங்கில் வந்து எவ்வளோ வந்து இந்த வேவ் லென்த் வந்து
மூவ் ஆகிட்டு இருக்குது. இதனுடைய ஸ்பீட் என்னென்னு கேட்குறாங்க. தட் மீன்ஸ் வெலாசிட்டி என்னென்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளுடைய ஃபார்முலா வந்துட்டு வெலாசிட்டி ஈக்குவல் டு லேம்டா இன்டூ ஃப்ரீக்வன்சி. ஓகே, ஸோ மல்டிப்ளை பண்ணால் நம்மளோட ஆன்சர் கிடச்சிட்டு போகுது இல்லையா. ஃப்ரீக்வன்சி என்னது? ஃப்ரீக்வன்சி வந்து வேவ் லென்த் வந்து 1.1. 0 விட்டுடலாம், 0 எழுதினாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 312 ஹர்ட்ஸ். அவ்வளோதான். ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளோட வெலாசிட்டி வந்துட போகுது. அவ்வளோதான், சிம்பிள். மல்டிப்ளை பண்ணிக்கலாங்களா? 312 இன்ட்டு 1 பாயிண்ட் எங்கே வச்சுப்போம். ஃபஸ்ட்டு 11ஆல் டிவைட் பண்ணிக்கலாம், மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 213 213 2 3 4 3. இந்த பாயிண்ட் வச்சு இல்லையா, இந்த பாயிண்ட் எங்கே வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, என்னோடய ஆன்சர் பாருங்கள் வந்துடுச்சு. 343.2 மீட்டர்/செகண்ட் ஆன்சர் வந்துடுச்சு பாருங்கள். ஓகேங்களா? இதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. ஃபார்முலா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். வாட் இஸ் வெலாசிட்டி? வெலாசிட்டி ஈக்குவல் டு வேவ் லென்த் இன்டூ ஃப்ரீக்வன்சி. திஸ் இஸ் த ஃபார்முலா. இந்த நியூமரிக்கில் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். யூ ஹேவ் டு மெமரைஸ் ஒன்லி ஒன் ஃபார்முலா. யூ ஹேவ் டு மெமரைஸ். தென் வில் ஒவ்வொரு ஃபார்முலாவுக்கும் ஒவ்வொரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெமரி பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்லோ ஸ்டெப்ஸ் 1 மட்டும் எடுத்து வைங்க. V ஈக்குவல் டு லேம்டா வேவ் லென்த் இன்டூ ஃப்ரீக்வன்சி. ஃப்ரீக்வன்சி எப்போவுமே வந்து ஹர்ட்ஸில் கொடுத்துருப்பாங்க. வேவ் லென்த் வந்து மீட்டரில் கொடுத்துருப்பாங்க. வேவ் லென்த்னா மீட்டரில் கொடுத்துருப்பாங்க. வெலாசிட்டினா நம்மளுக்கு தெரியும், மீட்டர்/செகண்ட். சரிங்களா? A person is listening to a ton of 500 hertz sitting at a distance of 450 meter from the source of the sound. What is the time interval between the successive compression from the source? ஒன்றில் ஒரு பர்சன் வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. லிசனிங் த டோன் ஆஃப் ஃப்ரீக்வன்சி. இப்போ வேவ் லென்த் இப்படி போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஓகேங்களா? டிஸ்டன்ஸ்னால் என்னது? டிஸ்டன்ஸ்னால் இது 450 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஒருத்தவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஓகே, அதோடைய ஃப்ரீக்வன்சி வந்து சோர்ஸ் ஆஃப் தி சவுண்டு. வாட் இஸ் த டைம் இன்டர்வல்? டைம் இந்த ஃப்ரீக்வன்சி போகிறதுக்கு எவ்வளோ வந்து டைம் ஆகிருக்குன்னு கேட்குறாங்க. சக்ஸஸிவ் கம்ப்ரெஷன்னா கம்ப்ரெஸ் ஆகிட்டு போயிட்டு வருது இல்லையா, அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குன்னு கேட்குறாங்க. சிம்பிள். ஃப்ரீக்வன்சி எவ்வளோ? நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி எவ்வளோ? 500 ஹர்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் ஃப்ரீக்வன்சினா வந்துட்டு 1/time தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ ஃப்ரீக்வன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 500 ஹர்ட்ஸு ஈக்குவல் டு 1/time கேட்டிருக்காங்க. டைம் தான் தெரியாது இல்லையா, அதை நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? டிவைடில் இருக்கிறது ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா மல்டிப்ளேயில் போயிடும். சரிங்களா? அப்போது P ஈக்குவல் டு 1/500ன்னு வரும். P/1/500 வேல்யூ வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 1 இங்கே வச்சுட்டு 500ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆன்சர் வந்து 0.002 செகண்ட்ஸில் வரும். சரிங்களா? டிவைட் பண்ணாக்க உங்களுக்கு இதுதான் ஆன்சர் வரும். இதை வந்து இன்னொரு மெத்தட்லையும் எழுதலாம். 2 × 10⁻³ செகண்ட்ஸ்லையும் எழுதலாம். சரிங்களா? திஸ் இஸ் அவர் டைம். இவ்வளோ டைம் இந்த ஃப்ரீக்வன்சிக்கு 500 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சிக்கு டைம் வந்துட்டு 0.002 செகண்ட்ஸ் எடுத்துக்கும். சரிங்களா? ஃப்ரீக்வன்சி ஃபார்முலா பார்த்தலாம். the number of cycle per unit time. நம்பர் ஆஃப் சைக்கிள் இப்படி போயிட்டு இப்படி வருது இல்லையா, ஒரு சைக்கிள் இப்படி போயிட்டு வருது இல்லையா, அதுக்கு தான் அது எடுத்துக்கூடிய டைம் என்னன்னு கேட்குறாங்க. சிம்பிள் வந்து எஃப். ஃப்ரீக்வன்சிக்கு வந்து சிம்பிள் வந்து எஃப். ஓகே, ஹர்ட்ஸில் நம்ம ஹர்ட்ஸ் யூனிட்டால் டிவைட் பண்ணுவோம். ஃபார்முலா வந்துட்டு எஃப் ஈக்குவல் டு 1/t. டீனானது பீரியட் ஆஃப் தி வேவ். இதுதான் பீரியட் ஆஃப் தி வேவ், இப்படி தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? டைம் இஸ் டேக்ஸ் ஃபார் தி 1 complete cycle to occur. T ஈக்குவல் டு 0.02 செகண்ட்ஸ் இந்த. ஓகே, 0.002நாக்கா 500 ஹர்ட்ஸு, 0.02 அப்படின்னாக்கா 50 ஹர்ட்ஸ். ஓகேங்களா? I think this is clear for you. If you know the formula, you will able to give the answer. Okay, again sound numericals. ப்ராக்டிஸ் மேக் மேன் பர்ஃபெக்ட். அது மாதிரி தான் எவ்வளோ கால்குலேஷன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். சவுண்டு நியூமெரிக்கல்ஸ். ஓகே, லெட்ஸ் ரைட். கால்குலேட் தி வேவ் லென்த். வேவ் லென்த் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். வேவ் லென்த் வந்து இப்படி தான் எழுதணும். கால்குலேட் த வேவ் லென்த் அப்படியே எழுதிட்டீங்க. கொடுத்துருக்க டேட்டா அப்படியே எழுதுங்க, ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். அப்போ சவுண்டு வேவ் whose frequency is ஃப்ரீக்வன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 220 ஹர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அண்ட் ஸ்பீட் இஸ்
ஸ்பீட்னா வெலாசிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க 440 மீட்டர் பெர் செகண்ட். ஓகே, இஸ் கிவன் இந்த மீடியம். ஜஸ்ட்டு அப்படியே நம்ம வெலாசிட்டி இன்ட்டு வேவ் லென்த் இன்ட்டு ஃப்ரீக்வன்சி, அவ்வளோதான் சிம்பிள். வெலாசிட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க 440 ஈக்குவல் டு வேவ் லென்த் வந்து தெரியாது, அப்படியே வச்சுக்கோங்க. ஃப்ரீக்வன்சி எவ்வளோ 220 ஹர்ட்ஸு. ஓகே, இப்போது மல்டிப்ளை இருக்கிற இந்த 220 இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரலாங்களா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது டிவைடாக மாறும். எக்ஸ்கியூஸ் மீ, இந்த 0 கட் ஆகிடும். 22 × 2 42. உன்னோட ஆன்சர் வந்துடுச்சு. வேவ் லென்த்து 2 மீட்டர். வேவ் லென்த்தை வந்து நம்ம மீட்டரால் குறிப்பிடுவோம். வேவ் லென்த்துடைய யூனிட் வந்து மீட்டர். ஓகே, வேவ் லென்த்தை வந்து நம்ம எப்படி குறிப்போம்? இப்படி குறிப்போம். ஓகே, திஸ் இஸ் அவர் ஆன்சர். ஸோ சிம்பிள். ஓகே, சவுண்டு நியூமெரிக்கல்ஸ் பார்த்துட்ருக்கோம். நாம் சவுண்டு லெசனில் இருக்கக்கூடிய நியூமெரிக்கல்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். இம்பார்ட்டன்ட் ஃபார் ஆல் தி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ். லெட்ஸ் see, read out, find out the answer. A ship send, ஒரு கடலை வந்து சென்ட் பண்ணுறீங்க அவுட் அல்ட்ராசோனிக். The ship sends out the ultrasound that returns from the seabed and is detected after 3.42 seconds. டைம் செகண்டுன்னு ஒன்று டைம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, இது டைம். ஓகே, if the speed of the ultrasound through the sea வாட்டரில் வந்து ஸ்பீட் ஆஃப் அல்ட்ராசவுண்ட் எவ்வளோனாக்கா மீட்டர் பெர் செகண்ட். இது வந்து ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் மீன்ஸ் வெலாசிட்டி v கொடுத்துருக்காங்க. ஓகே, வாட் இஸ் த டிஸ்டன்ஸ் ஆஃப் தி சீ பெட் ஃப்ரம் தி ஷிப்? இதில் என்னென்னாக்கா தட் ரிட்டர்ன்ஸு ஃபஸ்ட்டு அல்ட்ராசோனிக் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷிப்பு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வச்சு சும்மா வந்து ஷிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இங்கே வந்து அல்ட்ராசவுண்டை வந்து இந்த சி வாட்டருக்கு அடியில். ஓகே, திஸ் இஸ் த சி வாட்டர் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த அல்ட்ராசவுண்டை வந்து உள்ளே போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்து சி பெட்டுக்கே வருது. ஓகேங்களா, இந்த டிஸ்டன்ஸை வந்துட்டு இப்படி போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்திருக்கு. இங்கே ஒரு தூரத்தை கடந்திருக்கும். ஆப்ஜெக்ட் கிடச்ச உடனே திருப்பியும் வந்து ஸ்ட்ரைக் ஆகி அதில் ஆப்ஜெக்டில் பட்டு ஏதோ ஒரு ஆப்ஜெக்டை என்ன அரிய வகை மீனா ஏதோ ஒன்று கண்டுபிடிக்க அமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சவுண்டு கேட்டு அல்ட்ராசவுண்டு வைப்ரேஷன் ஏற்பட்டு திருப்பி ரிட்டன் வரும் சி பெட்டுக்கே. அப்போ இங்கே ஒரு டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகிருக்கும். ரைட், என்னென்ன கிவன் இருக்குது பாருங்கள். ஸோ வந்து நம்மளோட டிஸ்டன்ஸ் வந்து 2D போயிட்டு வந்திருக்கு. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க? டைம் வந்து உங்களுக்கு 3.42 செகண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? டிஸ்டன்ஸ் வந்து கேட்குறாங்க என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து மீட்டர் வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க 1531 மீட்டர் பெர் செகண்ட். இந்த யூனிட்டை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து வெலாசிட்டி செகண்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டீனு கண்டுபிடிச்சிடலாம். டிஸ்டன்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. வாட் இஸ் த டிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க? சீபெட் ஃப்ரம் தி ஷிப்பு. சரிங்களா, சீபெட்னா இங்கே அது உள்ளே ஏதோ இருந்துருக்குது, அதை கண்டுபிடிச்சி இந்த ஆப்ஜெக்ட் வந்து திரும்புது. ஓகேங்களா, ஸோ லெட்ஸ் டூ அவர் கேல்குலேஷன். ஓகேங்களா, ஃபஸ்ட் ஆக்சுவலாக டிஸ்டன்ஸ்னால் என்ன? டிஸ்டன்ஸ்னால் ஸ்பீட் இன்ட்டு டைம். ஓகே, ஸ்பீட் இன்ட்டு டைம் 2 × t. இதை 2 முறை போயிட்டு வந்திருக்குல்ல ரிட்டர்னு. இப்போ ஸ்பீட் இன்ட்டு டைம் அவ்வளோதான். சிம்பிள். ஸ்பீட் எவ்வளோ 1531 இன்ட்டு மீட்டர் பெர் செகண்டு இல்லையா? 3.42. இந்த பாயிண்ட் வந்து அப்புறம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்தானம் தள்ளி நீங்கள் வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணால் நம்மளுக்கு வர ஆன்சர் என்னது? 31 ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற டீயை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோமா? ஓகே, இதில் நீங்கள் அடிச்சிங்கன்னா 342 அடிச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து கிடச்சிடும். அவ்வளோதான் நம்மளோட ஆன்சரு. சரிங்களா, இடம் இல்லை, அதனால் ஐ லிவ் டு யூ ஃபைண்ட் அவுட் தி ஆன்சர். இது வந்து கால்குலேஷன், சிம்பிள் கால்குலேஷன் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ஓகேங்களா, என்னென்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, ஷிப்பு வந்து சென்டு, இது வந்து ஷிப்பு, இங்கே வர்றது ஷிப்பு. சி பெட்டுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க வந்து இவங்க ஒரு அல்ட்ராசோனிக் சவுண்டை வந்து இங்கே வந்து கடல் தண்ணியில் அனுப்புகிறாங்க. இந்த வைப்ரேஷனில் ஏதோ ஒரு ஸ்டார் ஃபிஷ் ஏதோ ஃபைண்ட் அவுட் ஆகிட்டு திருப்பி வந்து ரிட்டர்ன் வருது. அதனால் 2Dன்னு போட்டிருக்கோம். நம்ம 2Dன்னு போட்டிருக்கோம். டிஸ்டன்ஸ் உங்களுக்கு டிஸ்டன்ஸோட ஃபார்முலா மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கணும். டிஸ்டன்ஸ் வந்து ஸ்பீட் இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸ் வந்து எப்போவுமே ஸ்பீட் இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸ் ஆல்வேஸ் ஸ்பீட் இன்ட்டு டைம். அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு கொடுத்துருக்காங்க, மல்டிப்ளை பண்ணால் டிஸ்டன்ஸ் வந்துட போகுது. இங்கே 2 கொடுத்துருக்காங்க. இந்த 2 இங்கே போட்டுக்கிட்டு அடித்தாக்கா உங்கள் ஆன்சர் வந்துடும். ஓகே, வாட் ஆர் த கிவன்? லெட்ஸ் see. A sound wave has the frequency of 2 kHz and wavelength is a 35 cm.
how long will it take to the travel 1.5 kilometer. சரிங்களா, what are the given, let's write. frequency எவ்வளோ கொடுத்துருக்காங்க, frequency வந்துட்டு உங்களுக்கு 2 கிலோ ஹர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம 2 கிலோ ஹர்ட்ஸ்லேருந்து ஹர்ட்ஸாக மாற்றிக்கலாம். கிலோ ஹர்ட்ஸ்லேருந்து ஹர்ட்ஸாக மாற்றுறதுக்கு 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு 2000 ஹர்ட்ஸ் வந்துடும். சரிங்களா, ஓகே. அடுத்து வந்துட்டு வேவ் லென்த் கொடுத்துருக்காங்க. என்னது வேவ் லென்த்து, வேவ் லென்த் எவ்வளோ அப்படின்னாக்கா 35 சென்டிமீட்டர். 35 சென்டிமீட்டரில் 35 மீட்டராக மாற்றுறதுக்கு டிவைடட் பை 100. 2 0 இருக்கும், இங்கே தள்ளி புள்ளி வச்சாக்கா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா, 0.3 மீட்டரில் மாற்றிக்கிட்டோம். ஹவு லாங் இட் வில் டேக், டைம் கேட்டிருக்காங்க. டைம் கேட்டு டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் வந்துட்டு 1.5 கிலோமீட்டர். கிலோமீட்டரையும் நம்ம மீட்டரில் மாற்றுறதுக்கு நம்ம 1.5 × 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணாக்கா நம்மளுக்கு ஆன்சர் வந்துட்டு வரும். இந்த ஒரு புள்ளிக்கு வந்து ஒரு 0 கட் ஆகிடும். அப்போது மீட்டரில் மாற்றிட்டோம். கிலோமீட்டரை வந்துட்டு மீட்டராக மாற்றுறதுக்கு கிலோமீட்டரை மீட்டராக மாற்றுறதுக்கு 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும் கிவன் நம்பரை. ஓகேங்களா, அவ்வளோதான். அப்போது அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான் என்னென்ன கிவனோ அதில். சரிங்களா, ஓகே. ஃபஸ்ட்டு நம்மளுடைய வெலாசிட்டினா என்னென்னு பார்க்கலாம். வெலாசிட்டினாக்கா ஃப்ரீக்வன்சி இன்ட்டு வேவ் லென்த். ஓகேங்களா, வேவ் லென்த் இப்படி தான் போடணும். ஃப்ரீக்வன்சி இன்ட்டு வேவ் லென்த். ஓகே, அவ்வளோதான். மல்டிப்ளை வந்து ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணால் கிடச்சிரும். ஓகேங்களா, 2000 × 35 மீட்டர் இல்லையா, 35 மீட்டர் 0.0 இருக்குது. இப்போ அதை கன்வீனியன்ட்டுக்காக நான் வந்து 2000 × 35/100 போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக புள்ளி வச்சு 35 இருக்கிறது பதிலாக 100ன்னு போட்டுக்கலாம். இது 2 0க்கு 2 0 கேன்சல் ஆகிடும். 35 வந்து 2ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து 700 வரும். சரிங்களா, 35 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 70 வரும். இங்கே ஒரு 0 இருக்கும், ஆட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான். நம்மளுக்கு வெலாசிட்டி வந்து கிடச்சிருச்சு. வெலாசிட்டி வந்து மீட்டர் பெர் செகண்ட். சரிங்களா, வெலாசிட்டி வந்து மீட்டர் பெர் செகண்ட்னு சொல்லுவோம். ஓகே, அது நம்மளுக்கு வெலாசிட்டியும் கிடச்சிருச்சா. ஓகே, வெலாசிட்டி கிடச்சிட்ட பிறகு நம்மளுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா டைம் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பாயிண்ட் வந்து டைம். டைமுக்கு என்ன ஃபார்முலா, டிஸ்டன்ஸ் அப்பான் ஸ்பீட் இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸும் இருக்குது, ஸ்பீடும் இருக்குது, டைம் மட்டும் இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும். டிஸ்டன்ஸ் இருக்குது, ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, டிஸ்டன்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க, ஸ்பீட் இன்ட்டு டைமு. ஓகேங்களா, ஸ்பீடும் இருக்குது, ஸ்பீடு வந்து கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் ஸ்பீடு. டிஸ்டன்ஸும் இருக்குது. ஓகேங்களா, சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்படியே டிஸ்டன்ஸ் வந்து இப்படி நம்ம மாற்றிக்கிட்டோம் இல்லையா, கிலோமீட்டர் வந்து மீட்டராக மாற்றிக்கிட்டோம். ஸ்பீடு வந்து 700 × டி தான் கண்டுபிடிக்கணும். டி வந்து தெரியாதுன்றதால மல்டிப்ளை இருக்கிறத டி வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். 2 0க்கு 2 0 கட் ஆகிடும். அப்போ 15 7ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 7 2 14, மீதி 1 புள்ளி வச்சு 0 சேர்க்கணும். 7 7 மிச்சம் 3, இங்கே 0 வச்சு 4 7 28. ஓகே, அவ்வளோதான். அதுக்கு மேலே வராது. நம்மளோட ஆன்சர் டைம் வந்து 2.14 செகண்ட்ஸு. அவ்வளோதான், நம்மளோட ஆன்சர் கிடச்சிச்சு. செகண்ட்ஸ் 2.14 செகண்ட்ஸு. லெட் சம்மரைஸ் வாட் வி ஆர் டன். அதாவது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா சவுண்டு ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டாங்க. ஃப்ளோ ஹர்ட்ஸில் இருக்கிறத ஹர்ட்ஸுக்காக மாற்றுறதுக்கு இதை வந்து 1000ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். ரைட், ஃபஸ்ட்டு சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றுறதுக்கு டிவைடட் பை 100 போட்டு நம்ம 35 மீட்டராக ஆக்கியிருக்கோம். 0.030 மீட்டராக ஆக்கியிருக்கோம். ரைட், ஹவு லாங் இட் வில் டேக்னா டைமை கேட்குறாங்க. ஓகேங்களா, ட்ராவல் ஃப்ரீக்வன்சி இவ்வளோன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரீக்வன்சினா இது ஒரு டைமில் இவ்வளோ தூரம் போகும்னு சொல்லிட்டாங்க. வேவ் லென்த் இவ்வளோ டிஸ்டன்ஸ், இந்த வேவ் லென்த் இருக்கு இல்லையா, இது வந்து இவ்வளோ 35 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டன்ஸு எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒன்லி அவங்க கேட்குறது ஹவு லாங் இட் வில் டேக். ஓகேங்களா, ஹவு லாங் இட் வில் டேக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. சரியா, ஓகே. ஸோ இப்படி இருக்குது. தேர்டு வேவ் லென்த்து 35 சென்டிமீட்டர் இதெல்லாம் மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீக்வன்சினா வெலாசிட்டி ஃப்ரீக்வன்சி இன்ட்டு லாம்டா.
ஓகேங்களா. வெலாசிட்டி வந்து நம்ம வந்து ஸ்பீடு கண்டுபிடிக்கணும். ஸ்பீடை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு சப்ஸ்டியூட் பண்ணிட்ட பிறகு நம்மளுக்கு டைம் கண்டுபிடிக்கணும். டைம்னா வந்து டிஸ்டன்ஸ் அப்பான் ஸ்பீட் இன்ட்டு டைம். அது வந்து டைம் எடுத்து நம்ம வந்துட்டு இது பண்ணிட்டோம். அவ்வளோதான்.